Hi viewers, welcome to Homemakers Dream World. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சின்ன கிஃப்ட் கார்டு எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு இந்த க்ரீட்டிங் கார்டை நீங்களே செஞ்சு அசத்துங்க. இந்த லாக்டவுனில் வெளியில் போய் வாங்காமல் வீட்டில் இருந்து நம்மளே ஒரு சின்ன கிஃப்ட் கார்டு பண்ணுவோம். பண்ணுறதுக்கு நான் 2 சைஸில் ஸ்கொயர் ஷீட் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்கொயர் ஷீட் கொஞ்சம் பெருசாகவும் ஒரு ஸ்கொயர் ஷீட் கொஞ்சம் சின்னமாகவும் எடுத்துருக்கேன். நீங்கள் என்ன ஷேப்பில் வேணால் ஷீட் எடுத்துக்கோங்க, இது உங்களோட விருப்பம். ஹார்டின், டைமண்ட், ரெக்டாங்கிள் எந்த சைஸில் வேணால். இப்போ நம்ம இதை நடுவில் வச்சு பேஸ்ட் பண்ணணும். இது சும்மா டெக்கரேஷனுக்காக தான். இது நீங்கள் இப்படி பண்ணாமல் டைரெக்டாக ஷீட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இதை 4 சைட்ஸும் சென்டராக அந்த ஆரஞ்சு கலர் ஷீட் சென்டராக வர மாதிரி நான் சுற்றி பேஸ்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஷீட் பண்ணியாச்சு. இதே மாதிரி மற்ற ஷீட்ஸையும் பண்ணிடலாம். இப்போ இருக்கிற எல்லா ஷீட்ஸும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு சின்ன ஷீட் வேணும். நான் அதுக்கு ஆரஞ்சு கலர் ஷீட் எடுத்திருக்கேன். நம்ம இந்த ஸ்கொயர் ஷீட்டுக்கு சின்னமாக உள்ள சைஸில் ஷீட் வேணும். ஸோ நான் இந்த சைஸில் எடுத்திருக்கேன். ஸோ இதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்குவோம். இப்போ இந்த ஷீட்ஸ் எல்லாத்தையும் இதில் ஒன்று ஒன்றா பேஸ்ட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் இந்த ஸ்கொயர் ஷீட் லென்த்துக்கு ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு இதிலிருந்து மார்க் பண்ணதுலேருந்து மேலே நம்ம எத்தனை ஷீட் வச்சுருக்கோமோ அத்தனை ஷீட்டுக்கு நம்ம மார்க் பண்ணோம். நான் 1 சென்டிமீட்டர் கேப்பில் நான் மார்க் பண்ணுறேன். நீங்கள் 1லேருந்து 1.5 சென்டிமீட்டர் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு நான் 5 ஷீட்ஸ் வச்சுருக்கனால 5 லைன்ஸ் வர மாதிரி நான் மார்க் பண்ணி அதை நான் லைன் போட்டுக்கிறேன். ஓகே, போட்டுட்டு அந்த ஒவ்வொரு லைனையும் இப்படி நல்லா மடித்து விட்றணும்.
ஓகே, இப்போ மடித்து விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம கீழேருந்து மேலே ஒவ்வொரு ஷீட்டாக நம்ம வந்து பேஸ்ட் பண்ணணும். நீங்கள் என்ன ஷேப்பில் வந்துட்டு ஷீட் எடுத்துக்கிறீங்களோ எதுவாக இருந்தாலும் அந்த ஷேப் வந்து சென்டராக வர மாதிரி நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஷீட் பேஸ்ட் பண்ணியாச்சு. இதே மாதிரி ஒன்றா மேலே வச்சு கடைசி ஷீட் வரைக்கும் ஃபுல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணிடுங்க. இப்போ அந்த க்ளூ கொஞ்சம் காயட்டும். தென் கரெக்டாக அந்த லாஸ்ட்லேருந்து நம்ம அந்த எக்ஸ்ட்ரா ஷீட்டை மடித்து விடணும். மடித்து விட்டு கீழே நம்ம பேஸ்ட் பண்ணியிருக்க ஷீட்டுக்கும் எக்ஸ்ட்ராவாக அது வரணும். இப்போ இன்னொரு சின்ன ஷீட் எடுத்துகிட்டு இது நடுவில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இது டெக்கரேஷனுக்காக தான். யூஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப், நம்ம இது ரெண்டத்தையும் சின்ன ஷீட் எடுத்துகிட்டு அதை ஒன் சைட் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு கீழே அந்த 5 ஷீட்ஸ்க்கு கீழே ஒரு ஷீட் இருக்கும் இல்லையா, அதில் இந்த இதை வந்து பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்கிறதுல அந்த ஷீட் அதை சுற்றி வர மாதிரி இந்த ஷீட்டை கொடுத்து நல்லா மடித்து விட்டுக்கோங்க. திருப்பி மடித்து விட்டு திருப்பி இது இந்த சைடும் பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் இந்த பின்னாடி ஷீட் வந்து நமக்கு கேப் இருக்கணும். அதை வந்து நம்ம ஒட்டலை. இப்போ நமக்கு வந்துட்டு நம்மளோட கிஃப்ட் கார்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் உங்களுக்கு என்ன டயலாக்ஸ் எழுதணுமோ நீங்கள் எழுதிக்கலாம். நான் இதை ஃப்ரெண்ட்ஷிப் டேயில் கொடுத்தனால ஃப்ரெண்ட்ஸ்க்கான கோட்ஸ் எழுதுகிறேன். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு மட்டும்தான் நீங்கள் இதை கிளிட்டர் பென், ட்ராயிங்ஸ், கலர் பென்சில்ஸ் வச்சு எப்படினாலும் நீங்கள் வந்துட்டு மேட்ச் பண்ணிக்கோங்க. இது உங்களோட கற்பனையை பொறுத்து தான், உங்களோட விஷ். Share the tears. This is one band which will last for years. Happy Friendship Day. Thanks for watching. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.